ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். நம்ம எல்லாருமே ஆவலை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பிக் பாஸ் தமிழ் சீசன் 6 ப்ரொமோ ரீசெண்டாக வெளியாகி பயங்கரமாக பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. இந்த ப்ரொமோ வெளியானதுல இருந்தே எல்லாரும் மனசுலையுமே ஒரு கேள்வி கண்டிப்பா ஓடிக்கிட்டு தான் இருக்கும். யாரெல்லாம் இந்த சீசன்ல கலந்துக்க போறாங்கன்றதுதான். நமக்கு கிடைத்த சில இன்ஃபர்மேஷன் படி இவங்கெல்லாம் பிக் பாஸ் சீசன்ல வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அது யாருன்றதை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போறது யாருன்னா விஜய் ரக்ஷன். இவர் அவங்க நல்லாவே தெரியும். விஜய் டிவி டெலிகாஸ்ட் ஆன கலக்கோ யாருல ஸ்டார்ட் ஆகி இப்ப குக் வித் கோமாளி 3 சீசன்லயுமே ஆங்கரா இருந்தாரு. பிளஸ் இவர் துல்கர் சல்மானோட படத்துலயே ஃப்ரெண்ட் ரோல்லே பண்ணியிருந்தாரு. இவர் பிக் பாஸ் ஆனா இந்த சீசனுக்குள்ள போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போறது விஜய் அர்ச்சனா. இவங்களுமே யாரு அப்படின்னா விஜய் டிவில பிரைம் டைம்ல ஒளிபரப்பான ராஜராணி சீரியல்ல அர்ச்சனான்ற கேரக்டரா பண்ணவங்க தான். இவங்க இப்ப ரீசெண்டா அந்த சீரியலை விட்டு குவிட் பண்ணிட்டாங்க. ஸோ எதனால ஒருவேளை மேபி அவங்க பிக் பாஸ்ல கலந்துக்க கூட அந்த சீரியலை விட்டுருக்கலாம். ஸோ இவங்களையும் நம்ம பிக் பாஸ் சீசன்ல நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது ராஜலட்சுமி. இவங்க நம்ம நல்லாவே தெரியும். இவங்கள செந்தில் ராஜலட்சுமி சொன்னாலே இந்த வேர்ல்டு வைட் ஃபேமஸ் ஆனவங்க. ஒவ்வொரு சீசன்லயுமே கண்டிப்பா ஒரு சிங்கர் இருப்பாங்க. இந்த வருஷம் சிங்கருக்கான இடத்தை ஆக்குபை பண்ணிருக்கிறது ராஜலட்சுமி தான். ஸோ இவங்களோட இசையில நம்ம எல்லாருமே பிக் பாஸ் சீசன்ல நம்ம கேட்டு ரசிக்கலாம். அடுத்தது யார் அப்படின்னா ஜிபி முத்து. இவர் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, போன சீசன்லயே என்ன பிக் பாஸ் சீசன்ல கூப்பிட்டதா சொல்லி. ஸோ இந்த சீசன்லயுமே கலந்துக்கிறதுக்கு அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இவரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குதுங்க. அடுத்தது ஸ்ரீநிதி. இவங்களுமே நமக்கு நல்லாவே தெரியும். இவங்க ஒன் ஆஃப் த விஜய் டிவிஸோட ஆக்டர் தான். இவங்க முத்தழகு சீரியல்ல சிஸ்டர் ரோல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்னன்னா இப்ப ரீசெண்டா அஜித்தோடைய மூவிக்கு நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்ததுனால அவருடைய ஃபேன்ஸ் எல்லாருமே இவங்க ரொம்பவே சோசியல் மீடியாவில் இவங்க ரொம்பவே வச்சு செஞ்சுட்டாங்க. ஸோ இவங்களும் அதை எப்படி அவங்க டேக்கிள் பண்ணாங்க, ரொம்ப அதை போல்டாகவே டேக்கிள் பண்ணாங்க. ஸோ அந்த டேக்கிள்னஸ்க்காகவே இவங்க பிக் பாஸ் சீசன்ல இவங்களுமே கலந்துக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா மன்சூர் அலிகான். கடந்த 2 சீசன்லுமே இவர் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் உள்ள வருவாரு கடைசி நிமிஷம் வரைக்கும் எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனா வரல. ஸோ இந்த சீசன்லயே தான் வரதுக்கான சொல்லி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிக் பாஸ் பார்த்தோன்னா அடுத்தடுத்த அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா உடனே எங்களை மகிழ் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.